मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं आत्मवदेव परानपि पश्यत आत्मवदेव परानपि पश्यत युद्धं त्यजत स्पर्धां त्यजत युद्धं त्यजत स्पर्धां त्यजत त्यजत परेष्वक्रममाक्रमणम् त्यजत परेष्वक्रममाक्रमणम् मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं जननी पृथ्वी कामदुघास्ते जननी पृथ्वी कामदुघास्ते जनको देवः सकलदयाळुः जनको देवः सकलदयाळुः दाम्यतदत्त दयद्वं जनतां दाम्यतदत्त दयद्वं जनतां श्रेयो भूयात् सकलजनानां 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 तिरिवाशरणम् மைத்ரீம் பஜத பாடியவர் குமாரி சிவஸ்ரீ ஸ்கந்தப்பிரசாத். பெரிவாசரணம். வணக்கம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பெரிவா சுப்பிரபாதம். श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो कामकोटि मठेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீயமுகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோகர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ஆசையா நடந்து கொண்டிருந்தது. இதோ அமாவாசை முதல் பன்னெண்டு வரைக்கும் சங்கரஜன் திருத்தம். இந்த வருஷம் திசை கொஞ்சம் வரிசையாக இருக்கிறதுனால அஞ்சு நாள் ஆறு நாள் ஆயிருக்கு. நாளைக்கு வைசாக சுக்கல பஞ்சமம். வைசாக சுக்கல பஞ்சமங்கிறது நான் எப்போ ஒரு வேடிக்கையாக அது கஷ்டம் சொல்கிற வரைக்கும் சில பேர் கேட்டுக்கலாம், சில பேர் கேட்டுக்க மாட்டேன். அதனால் அதை சொல்லிவிடுறேன். ஆச்சாரியால் கேரள தேசத்தில் அவதாரம் மணி நாள்னு அநேகமாக புகுந்தனாக இருக்க வேண்டும். கேரள தேசத்தில் அவதாரம் மணினா அவளுக்கு என்ன பெயர் வச்சா ஆச்சாரியாளுக்கு சங்கராங்கிற பேர் வச்சா, அப்புறம் தாமிழ மன்னர்கள் என்ன பேர், எல்லாருக்கும் பரவராம சாஸ்திரம் இவங்க தாங்க இருந்திருந்தாலும் தாமிழானதுக்கப்புறம் ஞானானந்த சரஸ்வதி இல்லைனா மகாவானந்த சிஸ்டர் ஏதாவது இப்படி பேர் மாறும். அன்னைமாதிரி தாமிழா கேட்ட ஒரு பேர் மாறுறது உண்டு. ஆச்சாரியருக்கு அவள் ஆற்றில் வச்சு பேர் இருந்தார், தாமிழானந்தபுரம் வச்சு பேர் இருந்தார். சொல்லுங்க ஒன்றும் தெரியல. எத்தனை குழந்தைங்க சங்கரான பேர் வச்சுட்டா அதுதான் உங்களுக்கு அவளுக்கு எந்த ஆசனத்தில் இருந்தாலும் அந்த பேரை தான் கூட சொன்னிட்டு இருந்தது. இல்லை ஏன் சங்கரான தெரிவித்தா நீ சங்கர ஜெயந்தின்னு சொல்கிறான். சொல்கிறோம் பேர் சொல்ல பார்த்தீங்கன்னா சாஸ்திரங்களை தோற்றம் பண்ணுறப்போ சொல்ல வேண்டியதான் பேர். சுவாமி ஆயிரம் நாம் சொல்கிறோம், சோசனாவும் பேரை சொல்லிட்டு இருக்கும். அதனால இந்த சங்கராச்சாரிய சாப்பிட்டு அபீதம் வரும். அதேமாதிரி அந்த அபீத மதத்தை சொல்றதெல்லாம் மாத்தாள்னு பொதுவாக சொல்கிறோம். பாக்கி இன்னும் ஆச்சாரியர் விசிஷ்டார்த்தம் துவைதம் மதம் சிவாத்தீர்த்தம் இப்படி அநேக வரும் இருக்கோம். மாதான்னு சொல்கிறோம் நம்ம தேசத்தில். ஆனால் மேற்கு தேசம்னா மாதான்னு சொல்லிக்க மாட்டான், மாத வைஷ்ணவாளன் சொல்லிக்க ஸ்ரீவைஷ்ணவாளனும் அவளை வைஷ்ணவாளனும் அவள் சொல்லிக்கிறோம். கன்னட தேசம் இதை குழு அந்த தேசங்கள்லாம் அவள் ஸ்ரீவைஷ்ணவாளனும் இவள் வைஷ்ணவன் மாதார வைஷ்ணவாளனும் சொல்லிக்க வைக்கும் அவள் சொல்லிக்கிறப்போ. அவள் அனைவரும் ஐசிகாலத்தில் ராவசிங்க ராவங்கிற வச்சுக்கோ. பாக்கி பேர்னா எல்லாம் புகழா சார், சந்தேஷா சார், மதுரா சார், நாராயணா சார் அப்படின்ட்டு நாராயணாச்சாரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகிருஷ்ணாச்சாரியும் அதே மாதிரி தான் கிருஷ்ணாச்சாரியர், நாராயணாச்சாரியர், சுபந்தாச்சாரியர், ராகவாச்சாரியர் அப்படின்ட்டு நிறைய ஆச்சாரியாக நிறைய இருப்பாள் அந்த மதங்களில். இங்கே ஸ்மார்ட்ஃபோனில் அநேகமாக நான் மட்டும்தான் சங்கராச்சாரியர் ஆச்சாரியங்கள் நம்ம சொன்னோம். ஆச்சாரிய பட்டம் வச்சுருக்கிறது பற்றி அநேகம் பாதிக்கு பேர் மேலே ஆச்சாரிய பட்டம் வச்சுருவேன். உத்தியோகம் உத்தியோகம் லௌக்கியம் இல்லாமல்னா அவெல்லாம் எல்லாரும் ஆச்சாரியர் அந்த மட்டங்களில். இந்த மட்டத்தில் பார்த்தாலில் அநேகமாக பத்து ரெண்டு மூணு பேருக்கு தான் நம்ம பேர் வச்சுருக்கோம். இதுதான் அஞ்சாறு மட்டங்கிட்ட சொல்லியா, அஞ்சாறு மட்டங்கிட்ட சொல்லியா, அது பழக்க வச்சுக்கணும் வச்சிருக்கு. எனக்கு மட்டங்கள் இருக்கு, அது நான் மட்டங்கள் இந்த பேரில் பேர பேரில் ஆனால் அதுக்கு ஆச்சாரியருக்கு முதல்ல பேர் வச்ச வேணும். முதல்ல அப்புறம் என்ன மாற்றினா என்ன கொஞ்சம் சொல்லணும். முதல்ல ஒன்றா சங்கரான் இருந்தது, முதல்ல சன்னியாசனும் எல்லாரும் சத்த பகவான் இந்த உடம்பு இருந்து கூட பகவத்வாதான் பேர் ஒன்றா அவனை மாற்றணும். இந்த மாதிரி வேறு சுவாமியில் அந்த ஆனந்தா இந்த தீர்த்தர் அப்படின்னு அது இல்லாமல் கூட முதல்ல சங்கரான் இருந்தது, அப்புறம் பகவத்வாதான் அவருக்கு பேர் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சங்கரான பேர் வச்சதுக்கு நான் என்ன வேணும்னா சொன்னேன், நாளைக்கு வைசாக சுக்கர பஞ்சமி நான் சொல்ற கேட்கும் சில பேர் கேட்டுக்கலாம், சில பேர் கேட்டுக்க மாட்டா கேட்டா வேலைக்கும் சொல்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னு சொன்னேன். அது இன்னும் சொல்லல. குடியே பேசிட்டே வேணா அது ஆரம்பிச்சு மறந்து போயிடும். அதுக்காக தான் கேரளத்தில் ஆச்சாரியர்
மலையாளத்தில் உத்தரமணியாள் உலகத்தில் பிரம்ம சேவை அபிப்பிராயம் அப்படி இருக்குன்னு சொன்னேன். இந்த மலையாளத்தில் வழக்கமெண்டா திருவள்ளுவர் மகாராஜாக்கள்லாம் அவளுக்கு பேர் குறிக்கா மகாராஜாவுக்கு சித்திர திருநாள் பேர், அது முந்தி இந்த மகாராஜாவுக்கு மூலம் திருநாள் பேர், அது முந்தி விசாக மகாராஜான் பேர். உங்களுக்கு எல்லாரையும் ஜாஸ்தி தெரிஞ்சுக்கிறது ஒரு நாளாக ஒரு 10-15 வருஷம் சம்மங்குடி சீனங்கிறனால சாதி திருநாள் எல்லாரும் இருந்திருக்கும். சுவாசி மூலம் சித்திர விசாகம் இந்த மாதிரி அவள் பிறந்த ஒரு நாளுடைய அடையாளத்திற்கு அவனுக்கு ராஜாக்களுக்கே தேர்வு செஞ்சிருக்காங்கிறது நமக்கு தெரியும். இந்த மாதிரி ஆச்சாரியாருக்கும் எதனால் இந்த சங்கராங்க பேர் வச்சாங்கிறதுக்கு தயவுனா ஒரு காரணம், ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி தோப்பனா சிவகுரு ஆரியம்பாள் அவர் வந்து பரமேஸ்வரன் திருச்சூருங்கிற கஷேத்திரத்தில் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணி அவருக்கு சொப்பனமாகி என்னப்பா உங்களுக்கு நிறைய ரெண்டு பேருக்கும் தம்பத்தில் ரெண்டு பேருக்கும் எதிர்காலத்தில் சொப்பனமாகி உங்களுக்கு என்ன நிறைய குழந்தை வேணுமா இல்லை ஒரு பிள்ளை இருந்தால் போகணும் அப்படின்ட்டு இருக்கப்போ ஒரு பிள்ளை இருந்தால் சீக்கிரத்தில் போயிடுவோம், 8 வயசுக்குள்ளே போயிடுவோம், நிறைய பிள்ளை இருந்தால் 100 வயசு இருக்கும். அந்த காசில் தூக்கிறதுக்கு இது ஒரு பிள்ளை இது 100 பிள்ளை, 100 பிள்ளை இருந்தால் தீர்காசம் இருக்கும், 1 பிள்ளை இருந்தால் அல்பாசம் இருக்கும். இது ஆறாங்க பழம் ஒரு பிள்ளை ஒன்று சொல்லுவா, நிறைய பிள்ளைகள் ஒன்று தான் சொல்லுவா. ஆனால் 100 பிள்ளைலேருந்து வச்சு என்ன பண்ணுறது உட்கார் யோசனை இருந்தா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக அதுக்காக வீட்டுக்கு ஒரு படிக்கிற காசு கூட போடுறதுக்காக அங்கே வந்து ஒரு 100 அத்தாசம் அத்தியாசம் இருக்கும். ஒரு பிள்ளை இருந்தா 100 பிள்ளைன்னு கேட்டீங்கன்னா தீர்காசம். ஆனால் கடைசியில் இந்த மக்கள் இந்தியக்காக ஏற்றுறதுக்கு இந்த 1 பிள்ளை இருந்தால் சதவீதமாக இருக்கும், 100 பிள்ளை இருந்தால் பரமக்கால் இருக்கும் அப்படின்னு இப்படி பிரச்சனை பண்ணி கேட்டேன். இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை பண்ணி கேட்கறது என்னவோ பிரார்த்திச்சுட்டோம், உள்ளவர்கள் கேட்டதே அவசரமோ என்னவோ, இதுக்காக தான் இந்த மாதிரி பிரார்த்தனைலாம் வருது என்னவோ, அங்கே என்ன சங்கல்பமோ அந்த மாதிரி அனுப்புறது ரெண்டு பேரும் கேட்டான். பத்தி வந்து ஆண்டவர் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டான். அவர் வந்து இதே மாதிரி நான் அனுப்பிச்சுட்டேன். சரி எனக்கு என்ன பண்ணுறதோ அப்படின்னு கேட்டேன். இவ்வளோ ஒரு உள்ள வந்தது அதனால ஈஸ்வரனே சொப்னத்தில் வந்து அப்போ கடைசியில் வரப்போ சர்வஜனங்கிற மொத்தம் தான் இந்த அமரத்தில் அமரம்தான் ஃபஸ்ட்டு பாஷை கிருஷ்ணரு. அது 3 சுவாமி 90 இருக்கு, பிரம்மாவுக்கு இருக்கு, விஷ்ணுவுக்கு இருக்கு, பிரம்மாத்மோ சுரஜேஷ்டபரமேஸ்வரமஹா ரெண்டு கட்டு போடுவோமே சுரானா அப்படின்னு அமரத்தில் பிரம்மாவுடைய பேருந்தான் ரெண்டு வந்துருக்கு. விஷ்ணுநாராயண கிருஷ்ண வைகுண்ட ஒரு சரஸ்வரா தாமோதேசேசுவ மரது சுகு சீக்காஷ்மீகா சுதான் திருஷாங்கி விஷ்ணு அஜாத்தனா அப்படின்னு விஷ்ணுடைய பேர்லாம் இருக்கு. அவருக்கு சிவனுடைய பேர்லாம் இருக்கு. அவர் பன்னவருக்கு தீனகாலத்தினால அவரை பற்றி முதல்ல தான் சொன்னேன். இந்த காலத்தினால சம்ஸ்வாமிக்கு இங்கிருந்து சர்வகாரண சர்வஜன விரும்புதா சம்ஸ்வாமி சர்வஜன விரும்புதா அது விசேஷம் இல்லை, அவசியமாக தானப்பட்டு சொல்லலாம். வேதமதத்தில் இருக்கிற சுவாமியில் திருமூர்த்திகளுக்குள்ள பரமேஸ்வர மதத்தில் தான் சர்வஜன விரும்புது பசுபதி சிவசேரி மகேஸ்வரா அப்படின்னு ஈஸ்வர சர்வீசான சந்திர சந்திரசேகரா பிரசாமரேகா சர்வஜன சூத்திரி நிலரோகிதா சர்வஜன திருமூர்த்திகளுக்குள்ள சர்வஜன பரமேஸ்வரன் தான் இருக்கார். அதனால் சர்வஜனான ஒரு உள்ள ஒரு பிள்ளை இருந்தால் ரொம்ப சொன்னேன்னா சர்வஜன் என்ன பேர் சர்வஜன் கிடையாது, அதனால நானே தான் உங்களுக்கு குழந்தை பட போறேன் ஒரு வார்த்தை சொல்லி விட்டேன் சொன்னேன். சங்கரனே அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணதுனால அந்த குழந்தைக்கு சங்கரன் சொல்லிவிட்டா அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கலாம். ஆனால் அந்த சம்பிரதாயம் சங்கரனே உதாரணம் பண்ணேங்கிறதுக்கு ஒரு அடையாளம் அந்த பிறந்த நாளுடைய பேர் சின்ன வச்சுரு சொன்னேன். அந்த தேசத்தில் அந்த பழைய காலத்தில் இப்போ ராஜாக்கள் மாதம் பாக்கி இருக்குது, அது நட்சத்திரமா இருக்கு. ஆனால் இந்த திதி வந்து சின்ன வைசாக சிக்கல பஞ்சுன்னு சொன்னேன். இந்த சம்ஸ்கிருத பாஷையில் எல்லா சாஸ்திரமே ஸ்லோகமாக தான் இருக்கு, வைத்தியம் ஸ்லோகமாக இருக்கு, டிஸ்டரிஞ்சு ஸ்லோகமாக இருக்கு, எல்லாம் அப்புறம் கூட இருக்கு. டிஸ்டர் இந்தியான ஸ்லோகமாக கூட அப்படின்றது கடனாக இருக்கும். தமிழ் ஸ்டடியும் பாட்டு தான், சமஸ்கிருத ஸ்டடியும் பாட்டு தான் எல்லாம். அது நிகழ்வுகள் பேர் தமிழில் இருக்கிறது சுங்கர நிகழ்ந்து சமஸ்கிருதம் நிகழ்வு பேரும் சமஸ்கிருதம் தான் நிகழ்ந்தோன்னு பேர் இருந்த அமரா சொல்லுவாங்க நிகழ்ந்து பேர். அந்த நிகழ்வுலாம் தமிழையும் சமஸ்கிருதம் எல்லாம் பாட்டு தான் ஸ்லோகம் தான், எல்லாம் ஸ்லோகமாக இருக்கலாம், பாட்டு இருக்கலாம், டிஸ்டரி கூட ஸ்லோகமாக இருக்கட்டும், கணக்கு புத்தகம் எப்படி ஸ்லோகமாக இருக்கிறது, கணக்கு போடுறது பதிக்கிறது அதெல்லாம் அப்படி கணக்கு புத்தகம் உங்களுக்கு மட்டும் சுலபம். கணக்கு புத்தகம் சுலபம்னா நம்பர் எப்படி சுலபத்தில் சேர்த்துக்கிறது, எழுத்து வேணா பதம் வேணா சுலபத்தில் சேர்க்கலாம், நம்பர் எப்படி சுலபத்தில் சேர்க்கிறது அப்படின்னு அவளுக்கு சந்தேகம் இருக்குது. அதுக்காக இந்த ஜோதிஷங்கள்லாம் கணக்கு இல்லாமல் ஜோதிஷம் வராது. ஆனால் ஜோதிஷ சாஸ்திரத்தில் கணித சாஸ்திரம் கூட வேண்டும். கணிதஸ்கந்தம்னு திருஸ்கந்தம்னு ஒரு ஜோதிஷத்தில் அது அஸ்ட்ராலஜி ஒன்றும் அஸ்ட்ராலஜி ஒன்றும் மேத்தமேட்டிக்ஸ் 3 தான் ஜோதிஷாஸ்திரம்னு சொல்லுது.
ஹராஸ்கிருந்தோம் கணிதத்துக்குந்தோம். இந்த மாதிரி இந்த கணிதத்துல எல்லாம் சுலபமாக இருந்துச்சா, அதாவது எண்ணிக்கை எப்படி சேர்க்கறது சொல்றதுல அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. அதுக்காக இந்த ஜோசியன் கணக்கோட ஜோசியம் பார்க்கிற எல்லாரும், கணிதசாஸ்திரம் படிச்சு ஜோசியம் சொல்ற எல்லாரும், அல்லது பஞ்சாங்கம் கணிக்கிற எல்லாரும், அதுக்கு ஆதாரமான புத்தகங்கள்ல ஒரு சங்கேதம் இருக்காங்க. அதுக்கு தபயாதி சங்கேன்னு பேரு ஜோதிஷாஸ்திரத்துல. காலங்கள் ஒன்பது எழுத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது அப்படின்னு கணக்கு வச்சுக்கணும். காலங்கள் ஒன்பது எழுத்து இருந்ததுனால் எந்த எழுத்து வர்றதோ அது கா ரெண்டு அர்த்தம், கான நாலு அர்த்தம், கா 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 நான் அஞ்சு அர்த்தம், காமல் கொண்டு ஒன்பது எழுத்து வந்ததுனா இந்த எழுத்து கிட்டத்துலதான் ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு அர்த்தம். ராதி நவ காமல் ஒன்பது எழுத்துக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு அர்த்தம். ராதி பஞ்ச பாபா பாபா அம்மா இது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு அர்த்தம். யார் ஜஸ்டவ் யா ரா லா வா ஷா ஷா சா அது வரைக்கும் யாமது இந்த எழுத்துக்குள்ள எது வந்தாலும் அதுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுத்து அர்த்தம் அப்படின்னு எந்த இடத்துல எந்த எழுத்து வரலாமோ சில இடங்களில் அர்த்தங்கள் வேற இன்னொரு அர்த்தம் கூட புரிஞ்சிக்க முடியாத பலங்களா சேர்த்து வச்சு இந்த சங்கீதத்துல மேலகத்தாராக எப்படியும் அந்த கணக்கு வச்சுதான் இந்த ஒவ்வொரு ஆழத்திலும் எழுபத்தி ரெண்டு மேலகத்தானது. இந்த மேலகத்தாரக்கு பேரெல்லாம் இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு எழுபத்தி ரெண்டுன்னு வரதுக்கு இந்த எழுத்துக்களை வச்சு இன்னொரு அர்த்தம் கொடுக்க முடியாது பண்ணி அப்படிதான் அந்த கணக்கு வச்சிருக்காங்க. சில வரைக்கும் இந்த வெங்கடமகியின் ஒரு சம்பிரதாயம், வெங்கடமகியனுடைய ஒரு சம்பிரதாயத்தில் அந்த கடவையாக செஞ்சப்பட்டாரெல்லாம் மேலகத்தாராங்கிறது வெளியிட்டிருக்க. அந்த மாதிரி கணக்கில் ஆதிரியால் பிறந்தது எத்தனாவது மாதம், சாந்திரமானபடி சைத்திரம் வைசாகம் ரெண்டாவது மாதம், அப்புறம் பட்சம் சுக்ல கிருஷ்ணே முதல் பட்சம், திசி அஞ்சாவது திசி, இப்போ ரெண்டு ஒன்று அஞ்சு அப்படின்னு அர்த்தமாச்சு. ரெண்டு ஒன்று அஞ்சுன்னு சொன்னால் இந்த கணக்கில் காலின காலினவா டாலினவா பாதி கஞ்சா யார் கேட்டோங்கிற கடப்பையாதி சங்கையில அங்காணாம் வாமதோபதி எண்ணிக்கையை கொடுக்க எழுத்துக்கெல்லாம் சாமானிய எழுத்துக்களை காட்டிலும் கொஞ்சம் ஒரு மாறுதல் இருக்கணும், அப்பதான் அடையாளம் தெரியும். அதுக்காக சலகைகள் கணக்கு பண்ணிக்கணும். சலகைகள் கணக்கு பண்ணிக்கிறது இன்னொரு இடத்துல இருக்கா, பகவத்கீதையில ஒரு இடத்துல இருக்கா, ஆச்சாரியர் இருக்கிறத இந்த ஆசனம் எப்படி போட்டுக்கிறது, தவம் பண்றப்போ ஆசனம் எப்படி போட்டுக்கிறதுங்கிறது கீதையில ஒரு சுலோகம் இருக்கு. சேலா ஜனகுசோத்தரம் அப்படின்னு பகவத்கீதையில் இருக்கு. சேலா ஜனகுசோ இதுக்கு ஆச்சாரியன் பாஷ்யம் இருக்கா, கீதா பாஷ்யம் கீதா பகவத்கீதைக்கு பாஷ்யம் இருக்கா. சேலா ஜனகுசோத்தரம்னா சேலம்னா துணி, அஜினம்னா தோல் மாந்தோலோ அல்லது புளித்தோலோ, குஷம்னா கர்ப்பத்தில், சேலம் அஜினம் குஷம் இது மூணையும் போட்டுண்டு அதுமாதிரி உட்காந்து ஜபம் பண்ணணும். அப்புறம் முதல்ல இருக்கிற கணக்கை பார்த்தா துணியை கொடுக்குறது முதல்ல, அது மேலே குறை கொடுக்குறது, அது மேலே தபையை கொடுக்குறது. அப்படி இருந்தாலும் அது தலைகீழே மாற்றணும்னு ஆச்சாரிய தலைகள் பகவான் வந்து தலைகீழே மாற்றணும்னு சொன்னாரு. கடைசியில் தபையை போட்டுருந்தா உட்காந்து இடத்துல எங்கேயானோ அது வந்து கொஞ்சம் அஜாக்கிரதையா அண்டன் அசிக்கு வேணா காலுக்கு சக்தி தானே எங்கே இருக்குமோ அது உட்காந்துருவோம், என்ன காரியம் இப்போ எங்கே போய் என்ன ராஜ்யம் பண்ணி ஆகணும் அப்படின்னு. அதனால முதல்ல போயிட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் பணத்துடைய ஒரு அவசியமே இல்லாமல் மனுஷாதி சகாயம் கொடுத்துருக்கா, மனுஷாதி சம்பளம் கொடுத்துருக்கா, பணம் ஒன்றும் ஜாஸ்தியா அவ்வளோதான். அங்கம்தான் எண்ணிக்கை, எண்ணிக்கையை சொல்ல முடியாத எழுத்துக்கள் வரப்போ அது தலைகளை வச்சுக்க வேண்டியது. உதாரணம் இப்போ கவி சொல்லியிருக்க, ஆச்சாரியா எத்தனை வருஷம் இருந்தார், ஆச்சாரியாருக்கு ஒரு புண்ணிய ஸ்லோகம், ஒவ்வொருத்தருக்கும் ஆச்சாரிய பரம்பரை ஒரு புண்ணிய ஸ்லோகத்தில் மகேஷம் சஜ்ஜாத மதுரம் உபதிஷ்ட அத்தியனய மகாமோகி ஷண்முகுரு ஃபலேஸ்வஸ்மின் ஸ்வாயுஷ்யதி சரதராப்தேபித கலேஹே வீவ்யே ரத்தாட்சினி அதிவிஷசித ஏகாதசி பரே அப்படின்னு ஒரு புண்ணிய ஸ்லோகம். ஒரு கவி அவருடைய அபிப்பிராயத்தை ஆச்சாரியர்கள் இந்த வருஷத்தில் போனார். ஆச்சாரியர் இந்த வருஷத்தில் வந்து அவருடைய ஒரு ஆராதனை இந்த வருஷத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றப்போ ஆச்சாரியோட வயசு அவ்வளவு மகேஷம் சஜ்ஜாத மதுரம் உபதிஷ்ட அத்வைநயா அதீன வேதத்திற்கு உபனிஷத்திற்கு சப்தத்திற்கு நிறைய இருந்தாலும் பரம மதுரமான பாஷ்யத்திலிருந்து அனுகிரகம் பண்ணது ஆச்சாரியார். மதுரம் உபதிஷ்ட அத்வைநயா அத்வைத அனுபவம் வந்ததுக்கு கூட பரமசுரமா இருக்கும், பரமானந்தமா இருக்கும், எல்லாம் இருக்கும். அத்வைத சாஸ்திரம் வாசிக்கிறதுவே அந்த மதுரம் இருக்கு பாஷ்யம் பிரசன்ன கம்பீரம் ஆச்சாரியர்கள் இருக்கும். மதுரம் உபதிஷ்ட அத்வைநயா மகாமோகத்வாந்த பிரசவன அருகி எல்லாரும் மோகம் பிடிச்சிருக்க
பாஷ்யத்தில் நல்லா வாசித்து கொடுத்துருவாரா, அந்த சமயத்திலேயாவது அனுபவங்களை போராட்டம், அந்த சமயத்திலேயாவது எல்லா மோகங்களும் எல்லா இடத்தும் அப்படியே இந்த சூரியன் போல பிரசமன ரவி சூரியனை போல அப்படி இப்படியே அந்த இருட்டு இருட்டு சந்தேகங்களா தானாவது ரெண்டு பேரும் பிரச்சனை இருக்க முடியும். அதனாலதான் லோகத்தை ஆச்சாரியால் பாஷமா திரும்ப ரசிச்சா விட மாட்டேங்கிறான். நம்ம பரம்பரையா வந்து சிஷ்டாளர்கள் சம்பிரதாயப்படமாக்கி விட்டோம். எந்த தேசாந்திரங்கள்லயும் ஏதாவது தத்துவம் செய்யணும்னா ஆச்சரியர்கள் பாஷம் வாசிச்சாருச்சா தேசாந்திரம் இருக்க கூட இவருக்கு ஆத்மஸ்வரூபமான தன்னுடைய ஸ்வரூபமான பலம் தானேதான் பலம். பலம் பலம் எல்லாத்துக்கும் நம்ம ஜென்மத்துக்கு என்ன பலம், ஜென்ம சாஃபல்யம் பலம், பலம் என்ன தன்னைத்தான் அறிந்து கொள்வதுதான் பலம். தான் நிறைந்தவன் ஆனந்த சுரூபிங்கிறது. அப்ப பலங்கிறது இன்னொன்று கிடையாது தனியா, தானே தான் பலம். பழையின் அந்த நிலையை அடித்தாலும் சரி ஆயுஷ் பிச்சா தன்னுடைய ஆயுத்துலையும் பலத்துல லயத்திலையும் தன்னுடைய ஆயுத்துல பலம் தான் அர்த்தம். பான் என்ன காதினவா காதினவா பாதி பஞ்சம், பாதி பஞ்சம்னா பாமுக்கு அஞ்சு எழுத்து அஞ்சு ஒவ்வொன்றுக்கும் முதல் ஒன்னு ரெண்டாவது ரெண்டு ஆத்மஸ்வரூபமே பலம். தன்னத்தையே வேற இன்னொன்று இருக்கு நினைச்சிருக்கிற வரைக்கும் பலமாகாது, அது இன்னொரு பலதான் இருக்கும். இல்ல தன்னுடைய சுஸ்வரூபமே சகலமாயிட்டு தானே, சட்சா ஈஸ்வரம் பிரபஞ்சம் சகலம் ஆத்மஸ்வரூபம் சகலாத்மாக்கள் எல்லாரும் தன்னுடைய சுஸ்வரூபங்கிற ஒரு அனுபவத்தை வந்துட்டு தானே, அதுதான் பலம். பலம்னா 32 அது அங்கான ராமதோஜி 71 அதே மாதிரி இது அவளுடைய ஒரு புண்ணிய நினைத்த சோகம், இது அவளுடைய அவதாரத்தை பற்றின சோகம் என்ன இருக்கு அப்படிங்கிற கணக்கு பார்த்தோம்னா அவளுடைய அவதார சோகம் இல்லது கேரள தேசத்துல உற்பத்தியே காலக்கணக்கு வச்சிருந்தா அவருடைய பேர வைக்கிறதுன்னு ஒரு திருஷ்டாந்தம் 4 வேலையா சொன்னேன். இங்க ஆச்சாரியாளுக்கும் அதே மாதிரி காலக்கணக்கு வச்சிருந்தா சங்கரான பேர் ஏற்பட்டிருக்கு. சங்கர அவதாரமாக ஆச்சாரிய அவதாரம் பண்ணிட்டு அந்த சங்கரனே தம் பேர் வரும்படியான ஒரு சமயத்துல பிறந்தான் தானா தஞ்சரே வச்சுடுவாங்க ஈஸ்வரத்துக்குன்னு தன் புறத்திற்கையும் இந்த மாதிரி சமயமா பார்த்து அவதாரம் என்ன வைசாகம் என்ன 2 சுக்கரபட்சம் என்ன 1 2 அப்புறம் சுக்கரபட்சம் அப்புறம் 5 2 1 5 தலைகிட்டு இல்லையா 5 1 2 என்ன யாதிஷ்டம் யாராஷாஞ்சு அப்புறம் கான் என்ன கடவுளாதி கா முதல் 1 முதல் பட்சம் 5 1 ரான யா ரா 2 5 1 2 சங்கரா என்ன ஆசிரம் அவதாரம் பண்ணி அந்த காலத்துல அவதாரம் பண்ணி அந்த மாதிரி பேர் எனக்கு வைக்க முடியாது வாழ்க்கை போன முடியாது பெயரே காலத்தை குடிக்கிறது ஆச்சாரியாடைய அவதார ஜெயந்தி குடிக்கிறது. சங்கர ஜெயந்தின்னா ஜெயந்தியே சங்கரன் அர்த்தம், ஜெயந்திய விசாரிக்கலாம் சரி அப்படின்னு சொல்றப்ப சொல்றதுன்னு வேடிக்கையா சொல்ற வேண்டாம். ஆனா புதுசா முக்கால்வாசி பேர் கேட்டுப்பா, நாங்க இங்கேனும் எங்களுக்கு நான் 50 சொல்லிட்டு இருக்கேன், அதனால அதான் கேட்டுப்பா திரும்பி திரும்பி சொன்னதே சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பா, அதனால சில பேராவது கேட்க சொல்றேன் முதல்ல ஆரம்பிச்சுனது. அதனால அங்க பழையன்னு சொன்னா அவருடைய சித்திகாரத்தை அவதார காலத்தை சங்கரானே அது கொடுத்துட்டு அது பலம் இது சங்கர. அதனால ஆதித்ய சங்கரான் ஈஸ்வரன் சங்கரான் கொடுத்துனாலும் சங்கரான் அவனை நினைச்ச மாத்திரத்தினால நமக்கு எல்லாம் மனதுக்கு சாந்தி உண்டாயிடுது. அதனால சங்கரான் எப்ப நினைக்கிறவங்க நினைக்க பொருளாக சாந்தி உண்டாது, நினைக்கிற பொருள்லாம் சாந்தி உண்டாது. ஒரு புற குடும்பம் இருக்கணுமாண்ணா அவ நேரம் இருக்கும் சரி 2000 கழிஞ்சும் சரி அவ எந்த சொன்னா நினைக்கிறோம் அப்ப எல்லாம் மனசுக்கு சாந்தி உண்டாச்சுங்கிறது அதுக்காக பெரிய சாந்தி இருந்தா எவ்வளவு பணம் இருந்தாலும் சாந்தி இல்லை, எவ்வளவு பதவி இருந்தாலும் சாந்தி இல்லை, எவ்வளவு ஒரு பழையதாக இருக்கு கஷ்டமா இருக்கு, அது ஏழையாக கஷ்டமா இருக்கு. அதனால சாந்தி இல்லாத உலகத்துக்கு மனசுக்கு நினைச்ச உடனே ஒரு ஏதாவது ஒரு சாந்தி கொடுக்குற சாமான் ஒன்று இருக்குன்னா ஆச்சாரியர்கள் நினைச்சா அந்த சமயத்துல தான் மறந்துடுவது, அது ஒரு கஷணம் தான் போகும். அது நினைக்கிற சந்தர்ப்பம் வரணுங்க, அது எப்பவாவது தானே கிடைக்கிறது கிடைக்க வேண்டியிருக்கணும். இன்னொரு ஜெயந்தி உத்தம் கொண்டாடுறது வேற வந்து கண்டுறோம் வேலை மரம் எல்லாம் வந்து விட்டோம் இப்ப இது அது சாந்தி கொண்டாடுறது. இதே இத்தனை பேர் ஒரு சினிமா பண்றதுனா இத்தனை பேர் காமம் கொண்டாடும்,
இன்னொரு பொழுதுகள் உபன்யாசம் கூட போக முடியாது. கோபத்தை கொடுக்கும் ஒரு உபன்யாசம், இன்னொன்று காமத்தை கொடுக்கும் ஒரு வேண்டாம். இதோ தெய்வீகமா இந்த வருஷம் இன்னைக்கு வந்து உட்காந்து பார்க்கணும் வேணும். அது மனசு எல்லாம் மறந்து ஒரு சாந்தி கொடுக்குது. அதனால சம் கரவதி சங்கரக எல்லாருக்கும் சாந்தி கிடைக்காத வரைக்கும் ஒரு க்ஷணமாவது சாந்தி கொடுக்க முடியாது. ஏதோ உங்களுக்கும் ஒரு ஆசை இருந்தது, ஏதோ உங்களுக்கு நாங்கெல்லாம் எல்லாம் ஒரு ஊருக்கு போனா சிங்கோன் போராட்டம் அங்கே வரோம்ட்டோம். இப்ப இங்க அப்படின்னா சிங்கம் அனுப்புறவங்களுக்கு அவா தானே வந்து கொடுக்கலாம் சார். அங்கிருந்து யாரும் பண்ணிட்டு அதனால பிக்ஷன்னா ஆளுக்கு போனவோ அவன் வந்து வரணும். இப்ப நாங்க இத்தனை வருஷம் வேலை நினைச்சிருக்கோம், நீங்க வரணும் அப்படின்னு எங்களை இப்படி வந்து கூப்பிடுறா. அதெல்லாம் வசதி தான் இல்லைங்களா? ஆனா இனிமே நான் நீங்க வந்து பிக்ஷை போடுறோம் போடுறோம்னாலும் எனக்கு வேண்டிய பிக்ஷை நாங்க கேட்கணும். அதனால பிக்ஷை கேட்க வேண்டிய என்னுடைய கடமை. இனிமே நீங்க எல்லாம் பிக்ஷையே போடாமல் இருக்க முடியாது. ஒரு பிக்ஷை கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. பிக்ஷைனா பணம், விஷமாராமிக்கு பணம் இருக்கு, மடங்கு நடக்கமானா அதுக்கு மனுஷியாவுக்கு பணம் இருக்கு, பண்டிகை அலட்சியமானா அவளுக்கு குடும்ப அலட்சியத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, இவ்வளவு ரசிக்கிற ஆளுகள் வேணுமா அவளுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, அன்னமணி போடணுமானா வந்து அவளுக்கு அண்ணமணி போடணுமானா அவளுக்கு சமைக்கிற அளவுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, இவ்வளவு நிர்வாகம் பண்ணுவானா அவளுக்கு ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, இதுக்கெல்லாம் பணம் வேண்டியிருக்கு, பணத்தினால நடக்க வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு மூலகனம் வேண்டியிருக்கு. அதனால பணம் இருந்தால் தான் இன்னும் நல்லா நடக்குங்கிற மாதிரி ஆறுது. அந்த மாதிரி நிலவே கொஞ்சம் மாற்றணும்னு எனக்கு ஆசை. அந்த விஷயம் நீங்களாம் கொடுக்கணும்னு ஒரு ஆசை. பணம் இல்லாமையே மலம் நடக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏதோ சங்கர் ஜெயந்தி உற்சவத்துக்கு வரணும்னு பிரார்த்திச்சிருந்தேன். சங்கர் ஜெயந்தி உற்சவ சமயத்தில் திருஷ்ணாவில் வரணும் அப்படின்னு அதுவும் பிரார்த்திச்சிருந்தேன். அதுக்காக பத்து கொஞ்சம் இருக்கேன் என்னடா பண்ணுறதுன்னு சொன்னேன். அதுக்காக நான் ஒரு ஊருக்கு போகிறதா உத்தேசிக்கல, இது ஒரு தாமசப்பட்டனாலும் எந்த ஊருக்காக நான் அதுக்கு போயிட்டு வருவோம்னு சங்கர் ஜெயந்தி உற்சவம் எதுவும் நேரத்துக்காக வந்தேன். அதனால இந்த ஆச்சாரியாளுடைய ஜெயந்தி காலத்தில் நீங்கள் பண்ணுற விஷயம் கிட்டோம், நானாக இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்டுக்கலாம்னு ஒரு உத்தேசம். என்ன கூடிய வரைக்கும் பணத்துடைய அகாட்சி இல்லாமையே மடம் நடக்க முடியாது. பணத்துடைய அகாட்சினா எது நடக்கிறதோ அது கொஞ்சம் சிரமம் தான். அது வந்து எந்த ஊர்ல இவ்வளவு பணம் கொடுத்தாலும் அந்த ஊருக்கு தான் நான் போனோம், அப்போ நடந்து போக முடியாது. அதுக்காக வேற வேணும் சாதனை முடிச்சுக்கணும். அதனால எங்க மனசோட பிரார்த்திக்காலும் அங்க போக முடியாது, அந்த ஊர் பணம் கொடுக்க முடியாது இருக்கும். நமக்கு ஆஜயங்கள் தான் அந்த ஊர் இன்னும் கூட கொடுக்குறாங்க, நம்ம ரைட்டு காரணம் ஒரு போய் பார்ப்போம் அப்படின்னு இப்படி இல்லை. எனக்கு இல்லை வேணாலும் பாக்கி நிர்வாகம்ன்ற வாழ்க்கை சுவாமி இருக்கு, அவள் அதுக்காக வாழ்வு கொடுக்கணும் அப்படின்னு கேப்பா. அதனால நிர்வாகம்ன்றத இந்த பணத்துக்கு சம்மந்தம் இல்லாம இதோ ஏழு ஜனங்களாக இருந்தாலும் எல்லாரும் நம்ம வீட்டு அப்பா அம்மா இருந்தா அவளை தெரிஞ்சிருந்தா அவளுக்கு இப்படி இருந்தா ஏதோ அப்பா அம்மா தேவனம் வந்து என்ன செய்யும் பிரிச்சு தேவனம் பார்த்துட்டு கட்டணம் பார்த்துட்டு அதை பங்கிருக்கோமோ அந்த மாதிரி மனத்துக்கு மனம் சொல்லி அதுக்கு ஞாபகம் இருக்கிறேன். பரம்பரையா ஞாபகம் இருக்கிற பக்தர் இதை மடத்துக்கு அஜய் சொல்றாங்க மண்ணி விட்டு அப்படி இருக்கிறவர்களும் அனைத்து குடும்பங்கள் இருக்கு, அனைத்து கிராமங்களும் இருக்கு, அனைத்து குடும்பங்களும் இருக்கு. இப்படி மண்ணி விட்டு சம்பாதனை காட்டிலும் வேற இதர மக்கள் சொல்றாங்க இன்னும் ஜாஸ்தி இருக்கிறதா இன்னும் இருக்கா இவர்களால் இன்னும் ஜாஸ்தி சுத்தம் பண்றா இதர மக்கள் இதே மதம் இதே மதம் அது இருக்கிறவர்களுக்கு இன்னும் ஜாஸ்தி இருக்கு. இவர்கள் நன்னா போய் பாக்கி தர மக்கள் இருக்கிறவர்களும் பாக்கி இருந்தாலும் அதனால எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஒரு விஷயம் என்ன இப்ப இந்த மரத்துக்கு சம்பாதனை ஆதரவு இல்ல எல்லாரும் நான் இருக்கேன் எல்லாம் சேர்ந்து அதிகப்பா எல்லாரும் பண்ற. அதனால பொதுவாக எல்லாருமே சேர்ந்து இதோ வருஷத்துல குடும்பத்துக்கே நாள் வாழ்க்கிறோம். நான் முதல்ல சொன்னதான் திரும்பி சொல்றேன், இந்த சொன்னா ஞாபகம் வரணுங்கிறதுக்காக. அதனால எல்லாரும் ஏதாவது ஒரு வாரமாவது இடையே விட சென்று வந்து இதை மரத்துல பாரா ஏதாவது பார்த்துட்டு வரட்டும், இல்ல ஏதாவது ஒரு சமையல் வேலை பண்றோம் சமையல் பண்ணட்டும், உரமாறுவா உரமாட்டோம், இத்தனை எடுக்கிறோம் சிலர் எடுக்கிறோம், பாத்து சித்தி பண்றா பண்ணட்டும், ஆபீசர் பண்றா பண்ணட்டும், அப்படியே மாத்தி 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 கிஸ்ட் கொடுத்துட்டே இருந்தாங்கன்னா அது யாருக்கான சில பேருக்கு சோதனை இருக்கும். இல்ல அதாவது கையால் அக்ஷயம் வச்சு சுவாமிக்கு புதிய கஷ்டம் கொண்டு வரட்டும், மரத்துக்கு அகண்டத்துக்கோ ஹோமத்துக்கோ நேரத்துக்கோ சமாதானத்தோ எல்லாத்தையும் அவள் இத்தனை குடும்பத்துல இருந்தும் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு வெள்ளி சனியில ஏதோ ஒரு பாலை வாங்கி கல்யாணமே பண்ணி நெய் பண்ணிட்டாங்கன்னா ரெய் சாண்டித்தோடய இருக்கும். அது பசுமை எருமையை நான் தனித்தனியா போட்டுலாம். அப்புறம் அடிக்காவது நிலம் சூரியம் இருக்கா ஏதாவது ஒரு அச்சு அனுப்பிச்சு இருக்கிறாங்கன்னா அச்சு ஏற்றி மனுஷால் ஆச்சு ஒன்றும் இல்லாமல் அச்சு வந்துதானே ரெண்டு கங்காலத்தில் நிறைய கஞ்சியை போட்டு போட வாங்கி வச்சுடுறேன் வந்த வாழ்க்கை அதை கொடுத்துட்டு போடுறோம். பணத்துக்கு விஷயம் இல்லை, மனுஷாலும் பேருக்கு இருந்தால் போதும் மனத்தில் வயிறு வீடும் சில கஞ்சியும் மோதல் இருந்தானா மனத்தில் இப்போ பேருக்கு சில மனுஷா இருந்தாலும் சரி இப்பவே ஒரு கிட்டத்தட்ட பாதிக்க பிரயோகத்தை உத்தேசிக்காமே வந்து கஞ்சியை பண்ணிட்டு இருக்கா வருஷ கணக்காக நீங்கள் பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாருமே அத்தனை பேரும் ஆறாறு பரம்பரையா மட்டும் சிஷியா இருந்தாலும் சரி ஒரு ரொம்ப பிரிச்சு இருந்தாலும் சரி எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு வாரம் ஏதாவது கைங்கறி பண்ணிக்கிறது ஏதோ நம்மளால ஆனது இதை அச்சதியோ குங்குமோ குழந்தை ஆத்திர குண்டுகள் குங்குமம் அச்சதியும் தயார் பண்ணி சென்றே இருந்தாலும் வரப்பு வருதுன்னு சொல்லலாம்.
இல்லைன்னா வேற போக வேண்டாம் கொடுத்துன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நேரம் மனுஷனாலே வந்து ரீகிரி பண்றதுன்னு தானே பேருக்கு யாராவது ஸ்திரமா இருக்கிறதுக்கு சொல்றதுதான் இருந்தா போறோம். இப்படியே லேசா மறந்த காரியங்கள் மனுஷா மாத்திரம் நம்ம நாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு அப்படின்னு மாத்திரம் எல்லாரும் வந்து அந்த கைங்கிறது பண்ணிட்டு இருந்துட்டானா இதெல்லாம் எனக்கு எனக்கு ஆசை. ஏன் ஆச்சரியம் அந்த காலத்துல வந்து ஒரு வாகனத்தையும் ஏறாம போறாங்கள அந்த மாதிரி அவசியம் இல்லை ரொம்ப ஏதோ கையை நடக்க முடியாத எதிராகல அப்படின்னு இருந்ததுன்னா வாகனம் தருவோம். இப்ப நீங்க இப்பதான் சௌகரியங்கள்லாம் வந்திருக்கேன் நிறைய மோட்டார் வாகனங்கள்லாம் வந்திருக்கேன் ஏன் அதெல்லாம் போகலாம்னு ரொம்ப பேர் வந்து கேட்கறா கேட்டா லவ்ஜிக்கு கேட்கல நம்ம ஊருக்கு வாங்க முடியலையே நம்ம அழிச்சு போக முடியலையே இப்படி வேற வேற வேணா எத்தனை அழிச்சு போயிடலாம் கேட்டுமே அப்படின்னு நான் இங்கேயே வந்துட்டுறோம். ரொம்ப பேர் வந்து நான் போய் தான் ஆகணும்னு தோணுச்சியா எனக்கு முதல் வந்து ஆரம்பிச்சுட்டா ஏன் சிவப்படணும் வந்து இப்படி வந்துட்டா எங்க மனோகரங்கள்லாம் பிடிச்சாச்சு அப்படின்னு கேட்கறா. மதுரையிலிருந்து இந்த ஒரு ரெண்டு மூணு நாலு சுழல் வச்சு திருப்பி பண்ணணும்னு ரொம்ப பெரிய வருஷத்தை வந்து எங்கேயா வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து கொடுத்தார். எனக்கு திருவாரூர்லேருந்து பெரிய 75 ரூபாய்க்கு தப்பம் இது பண்ணிருக்கோம் இல்லை நல்லது 30 ரூபா வரணும்னு அங்கேருந்து உஷ்மான சேலம் வந்து கொடுத்தா. இவருக்குலாம் இப்பயும் எத்தனை 2 நாள்ல சிக்கல் ஜெயந்தி கொடுத்தா 2 நாள் கால் போடுறாங்க எத்தனை இந்த காரியத்தையும் பண்ணி கொள்ளாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு அபிப்பிராயம் அவருக்கு இருந்தது. எனக்கு அது ஏதோ நடந்தே பண்ணிட்டு போனால் எவ்வளவு காரியம் வேணா அவ்வளவு காரியம் போடும் இதனால மனத்துக்கு குணமரம் குறைஞ்சி காய்கறிகளும் குறைஞ்சதாலும் கொஞ்சம் குணமும் போட்டோம் அப்படி குறைஞ்ச முடியாது சுவாமி வைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அது இருந்து எனக்கு அவ்வளவு வித்தியாசம் வரல இந்த மோட்டார் காரில் செஞ்சு. இப்போ ஒரு 10 நாள் 10 நாளைக்கு எல்லாம் இருந்து ரொம்ப தூரம் வர வேண்டியிருந்தது பட்டணத்துல நீங்க வந்து ரொம்ப வேகமா வர வேண்டியிருந்தது. இந்த வசந்த நவராத்திரி மட்டும் சுத்தமா அந்த ஜெயித்ராஜிபுர பிரசங்கிலே அமாவாசை இப்ப இந்த மாசத்துக்கு முதல் மாசத்தை திருவண்ணக்காவுக்கு வந்து சேர வேண்டியிருந்தது. அதுல வெளியில வந்தேன் வந்தப்போ இந்த காரெல்லாம் போயிருக்கப்போ நடுவில் சில பாம்பு அந்த பாம்பு வேற கார விட்டு போயிருந்தது. நான் உட்காந்த காரம் இந்த பாம்பு தானே போகணும்னு தோணிச்சு. எங்கேயான ஒரு கண்ணுக்கு சேர்ந்து போச்சு ஜென்மத்துலன்னா இது இந்த கண்ணு கண்ணுன்னு இருக்கு. பகவான் வந்து கால் நடைங்கிறப்போ அது கூலியிருக்கும் அந்த பள்ளங்கள்லாம் வச்சிருக்கேன். அதிகமா பிராணிகள் ரொம்ப குறைச்சில பிராணிகள் செய்யப்படுறது கால் தான். யானை காலத்துல கூட அதுலாம் ஒட்ட வச்சிருக்கேன். அது கூட அநேக குழுக்கள் வந்து சமைச்சிக்கும் கால்நடைங்கிறதுல சக்கரம்னா அடிச்சுட்டுதான் போகின்றிருக்கு. அதனால சக்கர வாகனங்கிறது இதுதான் ஆறாவது ஒரு இதான ஒரு கோவுக்கோ ஒரு மனுஷனுக்கோ அவர் ஏற்பட்டு ஒரு ஜென்மத்தில் உருவம் ஏற்பட்டா கூட போறோம் எனக்கு அந்த ஆசிரியம் வாங்கிக்கணும் அஹிம்சா பிரதான ஆசிரமத்தில் எவ்வளவு தூரம் நமக்கு தெரிஞ்சு அதை நிறுத்தி பண்ணணும் அவளை நிறுத்தி பண்ணணும் அப்படின்னு ஏதோ நடந்து போனால் அதில் எவ்வளோ காரியம் இருக்கோ அவ்வளோ போகணும் அப்படிங்கிற உத்தேசம். அதனால அது கூட ஒத்துக்கு சமம் இருக்காங்க கூடிய வரைக்கும் நம்ம கால எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வரட்டும் காலகி சக்தி தானே எந்த ஊர் இருக்குமோ அது கூட உட்காந்துருவோம் என்ன காரியம் இப்போ எங்கே போய் என்ன ஆக்டி பண்ணி ஆகணும் அப்படின்னு. அதனால முதல்ல போயிட்டு இருக்கணும். இதுக்கெல்லாம் பணத்துடைய ஒரு அவசியமே இல்லாம மனுஷாதி சகாயம் கொடுத்துதானே மனுஷாதி சம்பளம் கொடுத்துதானே பணம் வந்து ஜாஸ்தியா அவ்வளவுதான். இதுல தேய்ச்சி கொடுக்க அசதியே போகணும் எல்லாரும் தேய்ச்சி கொடுக்க அடிச்சுக்கலாம் அதுவே போனோம் அதுவே கஞ்சி காட்டலாம் கஞ்சி காட்டலாம் அது கூட சிரமம் இல்லை. இந்த மனுஷாலும் கொடுத்துட்டாங்கன்னா சம்பளத்துடைய அவசியமே இருக்காது எல்லாரும் கொடுத்துட்டாங்க. எல்லாருமே அவருடைய ஒரு ஆத்மாத்மா மடத்துல அவளோட யோகியத்தை அனுசரிச்சு ஏதாவது பண்ணினா சிக்ஷா இருந்தா யோகியா இருந்தா அதுக்கு இருந்தா அவளை இன்க்ரீஸ் பண்ணட்டும் தொகி கலந்தா அதுக்கு இருந்தால் கைக்கறி பண்ணட்டும். அதனால எல்லாரும் அவரவா ஒரு வாரம் வந்து கைக்கறி பண்ணணும். ஒன்று இருந்தால் ஆற்றுல ஒரு வாரத்துக்கு 2 நாள் பால் வாங்கி காய்ச்சி நெய் காய்ச்சி வைக்கணும் இல்லை அசுதம் பண்ணி வைக்கணும் குங்குமம் பண்ணி வைக்கணும். இது யார் கிழமை அப்படி கிழமை இது ரெண்டு மரத்துக்காக 2 கிழமை ஒதுக்கி வைக்கணும். பாக்கி கிரகத்தாலும் ஒரு வாரம் மரத்துக்காக ஒதுக்கி வைக்கணும். இந்த மாதிரி இந்த விஷயம் கொடுத்துட்டா இந்த பிட்சைக்கு பண பிட்சைங்கிறது அவசியம் இல்லாம போயிடும். எங்க நமக்கு பக்தி இருக்கோ அங்க நம்ம பக்கம் போயிட்டே இருக்கலாம். எத்தனை நாள் எங்க போறோம் தெரியாது அது பக்கம். அதனால பிட்சைங்கிறது நாம வந்து முடியலாம் பிட்சை பண்ணி நீங்களாம் பிட்சை பண்ணுவோம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணுவோம் சொல்ற இருக்கும். அதனுடைய அவசியம் இல்லாம இப்ப ஜனங்களுக்கு ஒரு பக்தி உண்டாயிருக்கு. இன்னொரு கூட கூட போகணும் பணத்துடைய அவசியமே இல்லாம மனம் நடக்க முடியாது செய்யணும் அப்படின்னு உத்தேசம். அதுக்காக கேட்கறதுக்கு அனுக்கூலமா இருக்குன்னா இப்ப சீலிங் வந்து நிலங்கள்லாம் கூட கேட்டுறது அப்படின்னு நான் சொன்னேன். சீலிங் பத்தி எப்படி கொண்டா நமக்கு அதுக்கு வரையே நமக்கு நான் சொன்னது காரணம் இது ஒரு சாக்கா வச்சுருந்து சுருளாம எல்லாருடையும் அப்படின்னு அது நிறைய சொத்து இருந்தாலும் சரி நிலம் இருந்தாலும் சரி இதாக இருந்தாலும் சரி இருந்தா தான் இதான் பலம் இதான் உண்மையான நிலம். நிறைய 1000 பேர் நிலம் இருந்தாலும் ஏதோ 1000 காலம் இருந்தாலும்
அதெல்லாம் உண்மையான சுத்த மடத்துக்கு. ஒவ்வொருத்தருக்கும் சேர்ந்து இந்த மடம் நமது தாயர் பொருளார் மாதிரி மாதிரி தேவாவோ பிதிரு தேவாவோ ஆச்சாரிய தேவாவோ அதுக்கு வருஷத்துல ஒரு நாளா ஒரு வாரமாவது மடத்தி கொடுத்து நாங்கள் சேர்ந்து நடத்தணும் அப்படிங்கிற என்ன எல்லா வழங்குகளும் உண்டாயிட்டுதானா அதுதான் பெரிய சொத்து மடத்துக்கு. இது சீனி வந்ததுனால இது வளர்ந்து சொல்ல இனி வந்தாலே வராமல் இருந்தா அப்ப இந்த நடத்தலாம் கூட என்ன வேணா பண்ணிக்கலாம். இது இருந்துதானே போதும். மடம் எப்படி உண்டாச்சு இவ்வளவு பேருக்கு இவ்வளவு பேர் சம்பாரம் பண்ண முடியாது இவ்வளவு மானி பண்ண முடியும் அவ்வளவு சிஷியனும் சேர்ந்து ஒரு காலத்துல ஒரு பக்தி பண்ணி பண்ணி பணத்தஞ்சு அபேட்சி இல்லாம உருவாகி தானே அப்புறம் அதுக்கு நிலம் இருந்திருக்கிறோம். அது நிலம் போனதுக்கு பாதம் இல்லை அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்னும் மாதிரி எனக்கு புரிய கொஞ்சம் நல்லா புரியல. இது அவளை கேட்டா தெரியுமா என்னமோ அந்த சர்க்கார இருக்கிற அதிகாரிகள் அதை நான் விசாரிக்கல அவளை கேட்டுருக்கலாம் அதை நான் விசாரிக்கல. இந்த படிப்பு சொல்லிக் கொடுக்க முடியாத ஒரு தர்மங்களுக்கெல்லாம் இந்த சீலிங் கிடையாதுன்னு வச்சுட்டா எஜுகேஷனுக்கு சீலிங் கிடையாதுன்னு வச்சுட்டா கல்விக்கு கோவில்களுக்கெல்லாம் மடம் பண்ணவிட்டோம் கோவில் மடத்துக்கு தான் இன்னும் நடக்கும் ஜாத்தியாக்கி இருக்குதான் பண்ணதுக்கு. இப்போ வந்து இந்த சைவமடங்களில் கூட சைவமடம் இந்த மாத்து மடம் அப்படி ரெண்டு மடம் பார்த்துருக்கீங்கன்னா சைவ மடத்தில் ரெண்டு மடத்தில் தான் ஏதோ காரியங்கள் செஞ்சுருக்கா. மதுரை திருச்சியான சொந்த மடம் குன்னப்படி மடம் குன்னப்படி மடம் அவள் கொஞ்சம் லௌகிகமாக செஞ்சாலும் ஏதோ காரியங்கிறது செய்யறது மகசந்தான் பண்ணிட்டுருக்கா. சாத்திய முறையில் அவள் பண்ணிட்டு இருக்கா இந்த மதுரை திருச்சியான இந்த ரெண்டு மடம் தான் இருக்கிறதுக்குள்ளே ஏழை மடம் சைவ மடத்தில் இப்போ மாத்து மடத்துக்குள்ளே நிறைய மடம் மடம் இருக்குது வேலையாளர் மடம்னு மடம் இருக்குது அவருக்கு அவ்வளோ சுத்தம் இல்லை சாதாரணம் அவர்தான் ரொம்ப வளர்ச்சியாக ஆல் இண்டியா இருந்து இந்த மாத்து மடத்துக்கு பேச்சு பண்ணுறதுக்கு அவர் தான் இருக்கிறதுக்குள்ளே ஏழை மடம் அதனால மடத்துக்கு சொத்து குழந்தைகளை தான் காரியங்களும் நிறைய செய்ய முடியும். இந்த யுத்தத்தில் கூட ஜாஸ்தியாக அவசரம் இந்த ஆயுதம் எல்லாம் தூக்க முடியாம தூக்கி போட்டுட்டு அந்த அவன் மேல தூக்கி வச்சுட்டா இந்த சிப்பாய்களுக்கு அசைவே முடியாது தின்னுடுவோம் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாத்தான் காரியம் செய்வோம். அதனால ரொம்ப ஜாஸ்தி சுத்தி இருக்கிற இடங்கள்னால மடங்கள்னால ஜாஸ்தி செய்ய முடியும் அதனால கொஞ்சம் குறைச்சல இருக்கிறது நல்லதுதான் அதை பத்தி அச்சவனும் இல்லை. ஆனா இந்த தேவாலயங்களுக்கு பள்ளிக்கூடங்களுக்கோ அதுக்காக தர்ம மன்றத்தை சீலிங்ல இருந்து எடுத்து தோணிச்சிருக்கா. தேவாலயங்களுக்கு மாத்திரம் சீலிங் உண்டு கேக்குறான்னு வச்சுட்டா அது எனக்கு புரியல. அது மாத்திரம் சரியா ஆனா கேட்க முடியாத சந்தர்ப்பம் இருந்து நான் கேட்கும் விட விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அவளை பார்க்கல சரியா அது என்னாகும். ஆனா இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கேன் தேவாலயங்களுக்கும் மட்டங்களுக்கும் இந்த சீலிங்னால எத்தனை வரும்படி குறையிறதோ அந்த குறையறத சர்க்காரில இருந்து கொடுத்துடுறோம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இளம் ஒழிப்புரியும் சென்னை ஜமீன் ஒழிப்புரியும் கூட நம்ம தேவஸ்தானங்களுக்கு மடத்துக்கும் என்ன குறையிற இது அது சர்க்கார் கஜானாவில் இருந்து கொடுத்துருவோம்னு அப்படின்னு சொல்லி அப்படியும் கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர ஆனால் அவர்கள போய் வாங்கி பண்ணி அது உருவாறது ரொம்ப சமமாக இருக்கு. இப்போ ஜமீன்தாருக்கு காம்பன்சேஷன் கொடுக்குறீங்களா அது உருவாறது ரொம்ப சமமாக இருக்கு. என்னமோ ஒன்று கடைசியில் இது வாண்ட கேட்கவே வேண்டாம் துணி கொடுப்பா இருக்கு அப்படின்றது உருவாகி வர்றது சமமாக இருக்கு. ரெண்டாவது இவ்வளோ அந்த நிலத்தை வாங்கினத்தை அதை போய் கூட வாழ்க்கை கொடுத்துட்றா இப்போ சர்க்காரிலிருந்து கொடுக்க வேண்டியிருக்கு. இது சர்க்காரு முழுக்க நஷ்டம் இவ்வளவு கொடுக்கறது உங்களுக்கு அது ஆளுக்கோ லாபம் கொடுத்துருவா நேரத்தை இவளுக்கு கையில கொடுக்க வேண்டியிருக்கு. இப்போ பெரிய நஷ்டமா இருப்பானேன்னா அடுத்த பார்ட்டிக்காரன் வந்தானா இது வந்து நிற்கணும்னா இப்ப ராஜாக்களுக்கு எல்லாம் பெருசு கொடுக்கறது முதல்ல பெருசு கொடுத்துருக்கோ ராஜ்யங்கள்லாம் வாங்கிட்டேன் அப்புறம் அப்புறம் பெருசனை கூட நிற்கணும் மத்திய மக்கள் சொல்லிட்டு இருக்க அந்த மாதிரி இருக்கு. அதனால அந்த கையில போயிடுறது அது சில இல்லை அந்த வருமானம்னு அதுக்கு ஆனாலும் இப்ப இருக்க வரைக்கும் அதனால என்ன நேஷம் ஏற்படுறதோ அது சர்க்கார்ல இருந்து கொடுத்துருவோம்னு இப்பவும் இந்த சீசன்லையும் இந்த சட்டத்திலையும் கொண்டு வந்துருக்காது. அதை பத்தி என்ன இருப்பா அதை பத்தி கொடுக்குற அளவுக்கு அதை பத்தி என்ன சொல்லிருப்பா இந்த கல்வி பள்ளிக்கூடங்களுக்கு ஏற்பட்ட நிலத்துக்கு இது கிடையாது சட்டம் கிடையாது தேவாலயங்களுக்கு மாத்திரம் சட்டம் அப்படின்னு இவ்வளவுதான் பண்ண நல்ல நல்லா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு பலம் என்னாரு இனிமே தேவாலயத்துக்கு அறியப்படுகளும் ஒருத்தரும் கொடுக்கக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம் அது வளர்ந்துட்டே இருக்கலாம் இந்த காலேஜ் யூனிவர்சிட்டி வேணா வளர்ந்துருக்கலாம். ஒரு தேவாலயங்கள் இப்போ ஸ்ரீரங்கம் தேவாலயம் இருக்கு இப்போ தேவாலயம் நிறைய பூமி இருக்கு திருப்பதி தேவாலயம் இருக்கு இன்னும் ஆடையர்கள் தேவாலயம் இருக்கு வைத்தீஸ்வரன் சாமி கோவில் இருக்கு மத்தியாச்சனம் இருக்கு அப்படி இருக்க முடியாது பெரிய தேவாலயங்களுக்கு இன்னுமே ஒருத்தரும் நிலம் கொடுக்கறதுக்கு வழி இல்லை நிலமாக நிறைவு பண்றதுக்கு மார்க்கம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுறது. அப்படி இப்ப என்ன முறை வச்சாலும் அதுக்கு மேல தேவாலயம் இனிமேல் கொடுக்கக்கூடாது பள்ளிக்கூடம் கொடுக்கலாம் தேவாலயம் கொடுக்கக்கூடாது பள்ளிக்கூடத்தினால என்ன போகும் அப்போ பகவானால பகவானுடைய ஸ்மரணத்தினால என்ன பலன் நமக்கு ஏற்படுறதோ அதுக்காட்டிலும் படிப்பினால பலன் ஜாஸ்தி. பகவானுடைய ஸ்மரணம் இனிமேல் வேண்டாம் இதோட இருக்கட்டும் அது மேல எழுந்து வேண்டாம் பள்ளிக்கூடம் நிறைய பல இருக்கும் பள்ளிக்கூடம் வளர்ந்து அதுல பண்ற அதுல பண்ற குற்றமும் பகவானுடைய ஸ்மரணம் இல்லாதனால தான் பள்ளிக்கூடங்களை குற்றமாக இருக்கா எல்லாரும்
இனிமே பகவானுடைய சிந்தனை இதோட இருக்கட்டும், பள்ளிவிடம் மாதம் வளரட்டும் தான் இப்படி தான் வளர பொழுது பண்ணிவிடும். இப்ப இருக்கு அந்த மாதிரி தான் வளர பொழுது பண்ணிவிடும். பகவத் சுமரணம் இருந்து பள்ளிவிடம் வித்யா எங்கிறது பக்தியோட இணையத்தோட ஈஸ்வரத்தோட இருந்தானா அந்த வித்தைக்கு பலம் உண்டு. அது இல்லாம இதை இதோட முடிச்சுடுவோம் அப்படின்னு இப்ப நைசாம்சத்துல உத்தரப்பிரதேசத்துல அங்கெல்லாம் இந்த நம்ம கோவில் இருக்கு இல்லையா நைசாம் இங்கெல்லாம் வந்து இதெல்லாம் உண்டு. இந்த மசூர் வாசல் வழியா வாசல் வாசிவாசி கூப்பிடாது அதுக்காக சண்டை எல்லாம் உண்டு. வடக்கு காசி சேர்ந்த பகுதியில் அது இல்லை நைசாம் என்னன்னா ஒரு நம்ம ஹிந்துக்களுடைய கோவில் ஒன்று இடிஞ்சுதானா அப்புறம் கட்டப்படும். அது ஒன்றும் கோவில் ஒன்று இடிஞ்சு இடிஞ்சதோட சரி காசியே விட்டான் யூபியிலையும் அத்தனை சம்பிரதாயம் இருந்துருக்கு அப்படின்னா அதோட முடிஞ்சு போட்டு அதனால வேற பெரிய பெரிய கோவில வடக்கு கிடையாது. அந்த காலம் அப்படி விட்டேன் முதல்ல அந்த மாதிரி பண்ணிருக்கு. இப்ப கோவில இன்னும் ஒருத்தவங்க நான் கொடுக்க கூடாது. இப்ப இருக்கிற இவ்வளவு தவிர இன்னும் ஒரு கோவிலும் வளரக்கூடாது. இப்ப ஆச்சாரியாளுடைய ஸ்மரணம் வந்தா நமக்கு அந்த சமயத்தோட சாந்தி வருதுன்னு எங்கேயோ ரயில்ல போயிட்டு இருந்தாலும் சிதம்பரம் கோவிலுக்கு பார்த்தோம்னா அப்போ கணக்கலாக இருக்கிறோம். ஒரு கோபத்தை பார்த்தக்ஷத்தையாவது நினைவு வருது பகவான்டுங்கிறது சாத்தமா இருக்கிற போராட்டம். அந்த மாதிரி கோபம் கட்டப்படாது தேவஸ்தானத்துலேருந்து கட்டப்படாது. தேவஸ்தான சுத்திலிருந்து இனிமே அந்த மாதிரி கோபம் கட்டுறது இனிமே நிறைய நல்லா குடுத்துதானா அதுல இருந்து கட்ட முடியும் வரல. அதனால நான் இன்னொன்னு சொன்னேன் அன்னைக்கு அவரது உதாரணம் சொன்னேன் ஆயிரம் வேலி ஆயிரம் வேலியில வர இதுவும் அவ்வளவு சுவாமிக்கு நேர்த்தியாகணும். அந்த புகை நேர்த்தி கூட அந்த புகை வந்து ஆறு காலம் சுவாமியோட இதுல ஒரு கல் இருக்கு அந்த கல்ல ஓடுறது அன்னத்தை அப்புறம் எந்த காரணம் ரெண்டாவது பட்டப்பட்டியா இதுதான் அதனால அதான் சோசலிசம். அந்த கோவிலும் சோசலிசம் இருக்கிற கலைகளும் கோவில் தான் வித்தியாச்சு. அதெல்லாம் எத்தனை கிட்ட இருக்கு அது இருக்கிற சொத்தை விழுந்து பண்ணி அது இன்னும் நல்லா பரிபாலனை பண்ண வேண்டிய காரியம் பண்ணலாம் சர்க்காரில். அதுதான் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கேன். இன்னும் டிபார்ட்மெண்ட் யாரையும் ரொம்ப குறைஞ்சு போயிடும். அதனால நல்லா வளரவிடணும் கோவில. அதனால பள்ளிக்கூடத்தை வளரவிடணும் இதை ஸ்கூல் அதோட வச்சுக்கணும் அப்படி எங்க மாதிரி இருக்கு. இது கஷ்டம் அது எனக்கு புரியல சரியா. அவ என்ன காரணத்தினால எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் மாதிரி எனக்கு என்ன காரணம் கோவில் மெடிக்கல் இன்ஸ்டியூஷன் கூட கொடுக்க போறோம் அப்படின்னு. அதனால மருந்து கொடுக்கறதும் படிப்பு கொடுக்கறதுனா மனசுக்கு சாந்திக்கு காரணம்னு நினைச்சிருக்காங்க. மருந்து கொடுக்கப்பட்டு இன்னும் காமும் ஞாசியும் அக்கிரமும் ஜாஸ்தியாக தான் இருக்குது. மருந்து இல்லைன்னா ஒன்று அடங்கியிருக்கும். எதுக்கும் மருந்து இருக்குன்னா என்ன அக்கிரமும் மட்டும் கிடைச்சிருக்கோம். படிப்பு இல்லாதவங்க குத்த மட்டத்துக்காலும் படிப்பு இருக்கிற குத்த மட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. ஆஃப்ரிக்காவில் நீக்ரோஸ் பண்ற கிரிமினல் கேஸ் எவ்வளோ வருது வாய்ப்பில்ல அதுக்கெல்லாம் அமெரிக்காவில் இருக்கிற பள்ளக்காரன் படித்தவன் இன்னும் அவருடைய கிரைம் கணக்கில் அவ்வளோ அழகாக பண்ணுறாங்க. அதனால படித்தவன் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு அக்கிரமம். அதனால படிக்காதவன் எனக்கு பாவமே அனைவரும் சந்தோஷிக்கிறதில்ல. பாவம் இல்லைனா துக்கம் இல்லை ஜென்மத்துக்கு. அதனால அதுக்காக படிக்காம இருக்கணும் சொல்லல. அந்த மாதிரி படிச்சா அதுக்கு ஒரு மாற்றம் இருக்கணும். படிப்பு இல்லாம கூட அவ்வளவு மாற்றம் வேண்டாம். படிப்பு வந்ததுனா உடனே பகவதுடைய சுமணத்தை உடனே நிறைய போடணும். அது அதுக்கு காரம் ஜாஸ்தியா போயிட்டு சாப்பாட்டுல அவ்வளவு நெய் விட வேண்டிய காரம் இல்லாம வெண்ண மோரையும் கஞ்சி சாப்பிட்டு அவ்வளவு நெய் விட வேண்டியது இருக்கு. காரம் ஏத்த ஏத்த இந்த புத்திங்கிறது காரம் இந்த தெருக்காலாம் காரம் ஏற்றிட்டு நெய் ஒரே விட்டுட்டு இருப்பா அங்க இருந்து அத்தனை கிட்ட காரம் அத்தனை கிட்ட நெய் விடுவா. நமக்கு அந்த காரம் கிடையாது நெய்யும் கிடையாது. மலையாளத்துல போனா ஒண்ணு கிடையாது. அந்த மாதிரி சொல்லலாம் காரத்துல இருக்க காரம் கிடையாது நெய்யும் கிடையாது மிளகோட தரு. அதனால இந்த மாதிரி இந்த படிப்புங்கிறது அவசியம்தான். காரம் அவசியம் தான் வச்சுக்கோ. ஆனாலும் அதுக்கு பகவானுடைய நெய் இருந்தா தான் எனக்கு இதுக்கு வந்து இது இதோட நின்று இந்த கோவிலுக்கு இதோட இருக்கட்டும் படிப்பு மாத்திரம் வளரட்டும் அப்படின்னு சொல்றது மாத்திரம் எனக்கு அர்த்தம் புரியல. பாக்கிய சட்டங்கள் பத்தி சொல்றதுக்கு இல்ல. மடத்துக்கு எனக்கு எனக்கு சொந்த அபிப்பிராயம் மடத்து சொத்தே இல்லாம ஜனங்களுடைய அபிமானத்தினால இந்த மடம் நடந்தா நடக்கட்டும் நடக்க வேணா ஓட்டம் தான் அபிப்பிராயம். ரொம்ப மட்டுமே கேட்டுக்கிறேன். நீங்க வந்தா வரணும் வர வேணா உங்க அனாவது பாத்துக்கிறேன். பணம் இல்லாதே பாத்துக்கிறேன் அனாவது பாத்துக்கிறேன். எல்லாரும் வந்து சொல்ல காலையில் போட்டுக்கிறேன். சங்கரஜன் புண்ணிய காலத்துல இந்த ஊருக்கு ஜனங்க கொஞ்சம் ஆசையா கூப்பிட்டுறதுனால கூப்பிட்டா நாங்க நீங்களா பண்ற விஷயங்கள் நானும் ஒரு விஷயம் வரணுங்கிறதுக்காக வார விஷயம் கொடுங்க. பொண்ணு எல்லாம் வாரத்துல ரெண்டு நாள் விஷயம் கொடுங்க அப்படின்னு மூணு சாமான் தயார் பண்ணுங்க. அரிசி நெய் குங்குமம் இது மூணு தான் இந்த ஹோம் பண்றோம். நாங்க கேட்டுக்கேன் இந்த இல்லி சுண்ணி வைக்கிறோம் மந்திராஜி பண்றோம். அவன் நல்லா போய் ஏதாவது அவனுக்கு இதை பண்ணி இதை பண்ணி சிட்டு இருந்தாடனா அவன் ஏதாவது பண்ணி விடுவாளும் பண்ணி விடுவாளும் அதுக்கு மாத்திரத்துக்கு நல்ல தெய்வங்களை பாசிக்கிறாள்ன்ற போய் அதை மாத்துக்கு போய் சொன்னா அவன் நல்ல தெய்வங்களை ரொம்ப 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 போய் ஐயா பண்ணிட்டு அதுக்கு ஒரு இந்த ஆச்சாரங்களுக்கெல்லாம் மாத்து அவன் பண்றதுக்கு அவாறு விடுவாளும் அவ பண்றான்னு தெரிஞ்ச உடனே இவன் என்ன பண்ணுவான் இந்த புள்ளி சொல்லி எந்த தெய்வம் கொஞ்சம் நல்ல தெய்வம் சாணிச்சு இருந்தானா தான் பண்ண ஒரு இதுக்கு மந்திரத்துக்கு கடந்து அங்க கொண்டு போய் நான் பாலியத்தை கேட்டுக்கேன்.
இந்த பன்னி நெய் இருக்க அது போட்டு உலக வச்சுடுவோம்னா நல்ல தெய்வ சாணிக்கு ஆடுற இடத்துல அந்த பன்னி நெய் எங்க விலகு போட்டோன்னா இருக்கிற இவங்க எல்லாம் உண்டு போயிடுவாங்க சாமி சேர்ந்து மதம் சக்தி எல்லாம் உண்டு ஞானம் பரமாத்மா எங்க இருக்காரு வேதாந்தம் வேற சமஞ்சம் ஒரு சக்தி அதனால ஒரு இடஞ்சல் நல்லது அப்படிங்கிற வகத்துல சக்தி சக்தி இப்ப எலக்ட்ரிசி அதுக்கு மத்தின்னு இந்து சமாச்சாரம் வரப்போ மந்திரம் தெய்வ சாணிச்சு அப்படி வரப்போ பன்னி நெய் கொண்டு அங்க போட்டா எல்லா பொருளும் ஒழு போயிடும் அதனால அதுவே எனக்கு அபிப்பிராயம் என்ன நம்சாரம் இருந்தாலும் இப்போ ராஜாங்க துண்டு முறையா சிக்கரண்டி முறை இதெல்லாம் வந்து செதுவ ஸ்டேட்னு சொல்லிட்டு இருந்தா செதுவ ஸ்டேட்னா மதம் இல்லையே இல்ல அநேக மதம் கிட்ட தேசமா இருக்கு அதனால ஒரு மதத்துக்கு நாங்க பட்சவாதம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு மதத்தோட ஐடென்டிஃபை பண்ணிக்கப்படாதுங்கிறதுக்காக செதுவ ஸ்டேட் சொல்றோம் அப்படி என்ன மத்திய சில பேர் சமாதானம் சொல்றது ஆனா இப்ப வந்து சீலிங் எல்லா மதத்துக்கும் தான் ஆனா எல்லா மதத்துக்கும் ஒரே செல்வம் உண்டாக்கும் அதனால அந்த அந்த சமாதானம் கூட சொல்றதுக்கு இல்லை இல்லை நாங்க செதுவ ஸ்டேட் அதனால எல்லா மதமும் ஒழியணும்னா எல்லா மதமும் அதோட நிற்கணும் அதுக்கு மேல கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மதத்துக்கும் புதுவனம் கிடையாது பண்றது அதுக்கு எனக்கு புரியல சமாதானம் அதனால இந்த பன்னி நெய் பண்றது சாநித்தியம் போயிடும்னா அப்ப இப்ப இருக்கிற முறையில கொஞ்சம் சாநித்தி இருக்கணும் நமக்கும் மந்திரமானமா போயிட்டு இன்னும் மந்திரத்தினால சாநித்தி பண்றதுக்கு இல்ல திரவியத்தினாலதான் சாநித்தி பண்ணணும் அதுக்காக பசு நெய் கொண்டு கூட்டமானா பன்னி நெய்யால சாநித்தி ஓடி போடுறதானா பசு நெய்னால கொஞ்சம் வருமா இல்லையோ அப்படின்னு ஆசை எனக்கு அதனால இந்த பசு நெய் வேணும் அப்படின்ட்டு இல்ல நெய்யத்துக்கு பாக்கி இதுக்கெல்லாம் இருமே விட்டுருவோம் நெய்யும் அரிசியும் குங்குமும் கொண்டு தையால தேசி கொண்டு எல்லாரும் மரத்துக்கு பணவே வேண்டாம் பணம் எதிர்பார்க்காம நம்ம இஷ்டப்பட்டு வேண்டுக்கலாம் கால்நடை கொண்டதுக்கு வேண்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை இருக்கு அதுதான் இருக்கிறதுக்குள்ள சரியான ஆகுது அதனால எவ்வளவு கல்யாணம் ஆனது போறோம் அப்படின்னு ஒரு ஆசை ஒண்ணு நானும் பார்த்துட்டு இருக்கேன் நிறைய லௌகிக சாதனங்கள் சின்னத்துனாலே ஒண்ணு கல்யாணம் இல்லை இவ்வளவு என்ன இப்போ இன்னும் மட்டும்தான் கால்நடையாக வேண்டுக்கால ஒரு மட்டும்தான் இதோ ராஜ எல்லாரையும் நிறைய நல்லா அந்த நம்பிக்கை எப்பயும் அதுக்கு கோபம் வந்தா நாஸ்திக்கு இருக்கிறது கோபம் வந்தா கூட பகவான் கனவு வந்துடும் அப்போ அது வேஷபக்தியால் வர்றதப்போ அந்த நேரம் மூட்டுறது இந்த கோபுரம் அதனால அது கொடுக்காதுன்னு சொன்னார் ஒரு நாளைக்கு அப்புறம் நீங்க என்ன எழுதி இந்த மாதிரி கோவில் தான் அவருக்கு நம்ம மதத்துக்கு வச்சா அது தொடங்கி விட்டாங்க அது கொடுக்காத அப்படின்னு சொல்றாரு என்ன அவர் போய் ஏற்றுக்க ஆரம்பிச்சா பேப்பர் ஏற்றுக்க ஆரம்பிச்சா அப்புறம் சொன்னார் இப்ப நான் தான் சொன்னேன் அது சரிதான் கோவில் நல்லா வளர வேண்டியதான் யாரோத்த எழுதி வச்சுட்டு அந்த நிலத்துல இருந்து கோவில் வளர்றதுங்க கூடாது அந்தந்த தலைமுறையில அவளா பக்தி பண்ணி அப்படின்னா வரணுது ஒத்த எழுதி வச்சுட்டா தூங்க அவனாதான் கோவிலுக்கு ஜனங்களுக்கு சம்மந்தம் இல்லாத போயிடும் அதனால ஜனங்களுக்கு ஒரு கொடுப்பு தாங்க போயிடும் நிலம் வச்சா அதுக்காக நிலம் இருக்காதுன்னு சொன்னா எனக்கு கொடுங்கிறதுக்காக நான் சொல்லல என்ன அது அப்புறம் நினைக்கிறது சொன்னாரோ எப்படி சொன்னாரோ சமாதானம் நல்ல சமாதானமா சித்தி இருந்தாரோ நல்லா இருக்கு இப்ப நான் சொல்றோம் அதே மாதிரி சொல்றேன் கோவிலை பத்தி நான் சொல்லல மரத்தை பத்தி சொல்லுவோம் கோவிலுக்கு எல்லாருக்குமே எல்லா கோவிலையும் நடந்துருக்க முடியும் எனக்கு நிறைய நிலம் இருந்தா தான் அது அது சரியா அத்தனையும் நேர்த்தி ஆக முடியாது போனாலும் எல்லாருக்கும் குறைச்சாங்க சார் வேலையில அது எல்லாருக்கும் அந்த பட்டாசாலும் எல்லாருக்கும் கிடைக்க முடியாது பண்ணணும் ஏழை ரொம்ப பேர் கஷ்டப்படுறா வேலை இல்லாத வரைக்கா வேலை இருந்தாலும் கூடி கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு அது எல்லாருக்கும் அது விநியோகம் முடியாது ஊர் நிலம் முழுக்க கோவில் எழுதி வச்சுடணும் எல்லாம் ஒரு மறுநாளைக்கு செலவு வருது அதனால ரெண்டு நாள் வச்சுக்க முடியாது சாமான் இல்லை நெல்லுன்னா வந்து நல்ல வேலை பரமத்துக்கும் பிளாக் மார்க்கெட்ல இருக்கும் அப்படிங்கிற வேலை எல்லாம் பண்ண முடியும் சாதமா வீட்டு தான் எழுதி வந்து அப்புறம் பண்ணவே முடியாது அதனால ஒவ்வொரு கோவிலுக்கும் ஊர் இருக்கிற நிலமுழுக்க கோவில் வச்சுட்டு எல்லாத்தையும் அவன் பட்டா ஓட்டு எல்லாத்தையும் கொடுத்து அவனும் சம்பாதிக்க மாத்த கொண்டு நீ கொடுவானா இதுதான் நிஜமான சோழம் இந்த மாதிரி பண்ணுவாங்க கோவில எதோடு நிற்கிறதுங்கிறது எனக்கு ஒரு முக்கியமா தோணுதான் அதனால இந்த இது மனத்துக்கு குறைச்சலான நிலம் இருக்கணும் நிலமே வேண்டாம் நிலத்தை எதிர்பார்க்க வேண்டாம் ஜனங்கிட்ட இருந்தா அதான் பலம் எனக்கு ஒரு ஆசை நிலவளத்துக்காட்டிலும் ஜனவளத்தை கொஞ்சம் உங்கள்தான் கேட்டுக்கணும் அப்படின்னு முந்தையெல்லாம் மானியம் எழுதிங்களோ அப்படி அப்படின்னு ரெண்டு அது சொன்னோடனே எல்லாரும் எழுதி வச்சா வைக்கணும் வச்சா அதனால சில காரியங்கள் நடந்திருக்கு மனம் பிராபங்கிறது பணத்தை எதிர்பார்க்காமே நடக்கணும் அப்படின்னு ஜனங்களுடைய ஒரு அப்பப்போ இருக்கிற ஜனங்களுடைய ஏன் சம்பாதனை பண்ற ஜனங்கள் நிறைய இருக்கா ஓ கல்யாணம் கல்யாணம் பண்ணாலும் சரி நீங்க புனையம் பண்ணாலும் சரி அந்த காலத்துல நம்ம தாத்தாவோ அப்பாவோ எல்லாருக்கும் அவ்வளவு வாழ கல்யாணம் பண்ணி நாங்கள் சந்தித்து பிறக்கிறோம் சரி சிந்த மனுஷர் கொடுத்துதான் பண்ணிருக்கேன் அந்த சிந்த மனுஷர் வருஷத்துல ஏன் ஒரு வாரம் கொடுக்கக்கூடாது கொடுத்து எல்லாரும் வந்து எல்லா கடையும் எல்லாம் எங்கேயும் ஜெயித்தோம் ஏதாவது கையாலே ஒரு பிரிவு அரிசி கொண்டு விட்டோம் சார் கையாலே தேய்ச்சி தேய்ச்சி அந்த அரிசியை புதிக்கும் உபயோகப்பட்டோம் இல்லைன்னா கஞ்சியும் கொண்டு வந்துட்டோம் நஞ்சியும் கொண்டு விட்டோம் கையாலே முடியாது இது அவ்வளோ கொஞ்சம் நஞ்சி கொண்டு விட்டோம் அங்கே ஏன் மோட வாங்கி கொண்டு அது ஓரம் பற்றி எதிர்பார்க்க வேண்டாம் பணம் எதிர்பார்க்காமே மொத நாடுக்கணும்னு ஒரு ஆசை இந்த வாகனம் இதெல்லாம் பண்ணுவானா அந்த அநேகமா என்னைக்கும் சீமையிலிருந்து வர சாமானுக்கும் தான் நம்ம குடம்புக்கு போயிடுறது
இருந்தா வண்டி வச்சிருந்தாலும் இதான் நம்மூர் மாட்டுங்கிறது நம்மூர் வண்டிக்காரன் உழைக்கிறது நம்மூர் சத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு வண்டியாவது விடுவான் நமக்கு கடிதத்துல தான் காரணம் வருது இந்த வாகனங்கள் எல்லாம் கொண்டு போனோம்னா பாவத்துக்கும் காரணம் ஜென்மத்தில் ஒருவரும் ஒரு பசங்க நம்ம ஜென்மங்களுக்கு உடனே போயிட்டு வாங்கணும் நான் பார்க்கணும் அதனால ஒண்ணுமே வேண்டாம் நமக்கு இப்படி வரைக்கும் கையில சுத்தி இருக்கிற வரைக்கும் காலம் வேண்டாமோ இந்த வேணா தப்புன்னு உட்காந்துருவோம் இந்த என்ன கொடுத்து உட்காந்துருவோம் அங்க வந்து எல்லாரும் பாத்துக்கிட்டோம் நம்ம போற ஊரும் பணம் இருக்கிற ஊரா பணக்கான இருக்கிற ஊரா போக வேண்டாம் இதோ அங்க ஊர கூப்பிடுற ஊரா நமக்கு சேத்திரமா தீர்த்தமா சொந்த ஊருக்கு நம்ம மட்டும் போயிட்டு இருக்கோம் அப்படிதான் ஆச்சாரியம் நடந்துருந்ததா விஷயம் கிடக்கிறதோ அந்த ஊரா பார்த்து போயிட்டு இருக்கல ஆச்சாரியா இருக்கும் முதல்ல அப்படி விஷயம் இதெல்லாம் இருக்கே இருக்காது அந்த மாதிரியே நிறைய ஆறாயிரம் பேர் சிஷ்யத்தினுடைய போனான்னு வச்சிருக்கு ஒரு சங்கரஜத்துல ஆச்சாரியத்தினோட இருந்தது எனக்கு இப்ப நீங்க அத்தனை பேர் வருவானா இவ்வளவு ஆயிரம் சிஷ்யம் கூட வரவாள உள்ளூர் கூட இருக்க முடியாது அதுக்கப்புறம் அப்படி ஆனாலும் ஆட்டம் அது பேர் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் அதனால எல்லாரும் வாரதானம் முதல்ல பூதானம் கொண்டு வந்தார் வினோவா அவர் காலையில் நடந்து காஷ்மீர் வரைக்கும் போயிட்டார் அப்படின்னு லௌகிக்கிட்டே ஒரு விசாரம் அவர் நமக்கு சாஸ்திர பிரகாரம் எனக்கு பிரமாணம்னா ஆச்சாரத்துக்கு பிரமாணம்னா அவர் சிஸ்டர்னா அதுதான் நான் இருப்போம் அவர் ஏதோ ஒரு வழியில சட்ட போட்டு காந்தி இருந்தவர் காந்தி அவரும் நம்ம சாஸ்திர பிரகாரம் சட்ட போட்டு இருக்கு இல்ல இவர் காலால் நடந்து இவர் இப்ப நான் சட்டையும் போட்டு காலாலையும் தான் நடக்கிறேன் நமக்கு ரெண்டும் இருக்கணும் ஆனா நமக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்ல அவன் என்ன லோகிக்கும் அவளுக்கு வேற சொல்றதுக்கே நமக்கு சம்மந்தம் இல்ல இருந்தாலும் ஆதிச்சாரியத்துல ஏதோ ஒரு காரியத்துக்காவது சாஸ்திரத்துக்கு நம்ம பெரியவர்கள் சம்பிரதாயத்தை சிட்ட போட்டுக்காமல் ராஜா வேண்டும் போது ராஜாராணி வேண்டும் போது எட்ட போய் சுத்தகம் உட்காந்து புரியாத பண்ணி சாதிச்சான் இந்த மனுஷனும் ஒரு ரயில் இல்லாமல் கார் இல்லாமல் போயான்னு காஷ்மீர் வரைக்கும் கன்னியாகுமரி வரைக்கும் காஷ்மீர் வரைக்கும் ஒரு மனுஷன் போயிட்டான் அதனால அதனால உதாரணம் வச்சுக்கணும்னு பேசுறேன் அதனால இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் எவ்வளவு நமக்கு எனக்காக இந்துல நிறைய நம்ம ரேட்டு பிடிக்கிறாலும் அந்த ஊருக்கு போறதுங்கிறது நிறுத்தணும் அப்படின்னு எனக்கு அதனால அந்த விஷயம் கடனை இன்னைக்கு சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்துல ஒரு நாளைக்கு அதனால எல்லாரும் சந்தோஷம் பண்ணிக்கணும் மனத்துக்கு தானம் பண்ணுவோம் ஒரு வாரம் நடந்து கொடுக்கணும் ஏதோ ஊர்ல அப்படியே நாள் கூடிய அச்சத்தை கூப்பிடணும் இது அதுக்கு உதாரணம் அதுக்கு மறந்துட்டேன் அதுல அந்த பண்ணி நெய் என்ன பார்த்துக்கோம் நம பார்வதி பதயே பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்தியர்த்தம் குரு பாதபூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாளை தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரியவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நம. சந்நியாசாஸ்ரம சிகராய நம. காஷாய தண்டதாரிணே நம. சர்வபீட்டாபஹாரிணே நம. ஸ்வாமிநாத குரவே நம. கருணாசாகராய நம. ஜகதாகர்ஷண சக்திமதே நம. சர்வசராச்சர ஹ்ருதயஸ்தாய நம. ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நம. தர்ம பரிபாலகாய நம. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நம. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நம. சிவசக்தி ஸ்வரூபாய நம. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நம. பிரம்மண்ய போஷகாய நம.
பிரம்ம விஷ்ணு சிவைக ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வண்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ண பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்ரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தயே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாஜ கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹிருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்தி ஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ,
ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பர குருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அத நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நெய்வேத்தியம், நெய்வேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நெய்வேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமா இருக்கணும், லோகம் பரம மங்களமா சௌக்கியமா இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான்
திருப்பெரும் துறையுறை சிவனே. எந்த ஏசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளம் ஓர் கைமாறே. நடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிர்தன் ஆடுமே. நெட்டையிலா உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீடற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே. நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே. அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.